ஒரு எழுத்தாளர் ஒருத்தர் ரெஸ்லிங் மேட்ச் பார்க்கறதுக்காக கிரவுண்டுக்கு போறாரு. அப்போ ஒரு 15 வயசு திருடன் ஒருத்தவன், சார் உங்களை பார்க்க ரெஸ்லர் மாட்டா இருக்கு, நீங்களும் ரெஸ்லிங் மேட்ச்ல இருக்கீங்களான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த எழுத்தாளரும், இல்லப்பா நான் சும்மா மேட்ச் பார்க்க வந்திருக்கேன்றாரு. அவர் பேசுனதை வச்சு அந்த பையன் இவர் ஈஸியா ஏமாத்திடலாம் போல இருக்குன்ட்டு இவர் பின்னாடியே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். இவரும் மேட்ச் முடிஞ்சிச்சு வீட்டுக்கு போலாம் போறாரு. பின்னாடி அந்த பையன் வரதை பார்த்துட்டு என்னப்பா வேணும்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையனும், சார் எனக்கு எதுவும் வேலை இல்ல, எனக்கு ஏதாவது வேலை போட்டு தரீங்களான்னு கேக்குறான். இவரும் அதை கேட்டு, நான் வாங்கிட்டு வேலை கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்னும் பெரிய ஆள் இல்ல, ஆனா நான் உனக்கு வேலை தரேன், ஆனா சம்பளம் என்கிட்ட பெருசா எதிர்பார்த்தறாரு, உனக்கு சாப்பாடு வேலைக்கு போட்டுருவேன்றாரு. இவரும் அதை கேட்டோம் சந்தோஷமா வீட்டுக்குள்ள போய் நிறைய பொருளை திருடிடலான்னு பிளான் போடுறான். உடனே அந்த எழுத்தாளர் கேட்கிறாரு, உனக்கு சமைக்க தெரியுமான்ட்டு. இவனுக்கு சுத்தமா சமைக்க தெரியாது, இருந்தாலும் தெரியும் சார்ன்றான். அதுக்கப்புறம் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போற, இவனும் சமைக்க தெரியாம சமைச்சு நைட்டு சாப்பாடு அவர்கிட்ட போய் கொடுக்குறான். இவர் அதை எடுத்து சாப்பிடுறாரு, அதை சாப்பிடவே முடியல. இவருக்கு அப்பயே தெரிஞ்சு போயிட்டு இவனுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு. அதுக்கப்புறம் அந்த சாப்பாடுல எடுத்து போய் வெளில தெருநாய்க்கு போட்டுட்டு அவனை கூப்பிட்டு, தம்பி உனக்கு எதுவுமே தெரியலன்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் நீ இந்த வீட்டுல இருந்துக்கோ, நான் உனக்கு எல்லாமே கத்து தரேன், படிப்புல இருந்து உனக்கு சமைக்க தெரியாதுன்ற சமையல் வரைக்கும் எல்லாமே உனக்கு கத்து தரேன், இங்கே இருந்துன்றாரு. அந்த பையன் அதுதானே எதிர்பார்த்தா, அதனால அங்கே இருந்துட்டான். அடுத்த நாள்ல இந்த வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் நம்பி அவன்கிட்ட விட்டுறாரு. மார்க்கெட்டுக்கும் காய்கறி வாங்க இவன்ட்ட தான் காசு கொடுத்து அனுப்பிச்சு விடுவாரு. இவனும் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு பாக்கி காசை இவனே அவருக்கு தெரியாம எடுத்துப்பான். இவனும் ரைட்டருங்கிறதுனால எப்பயாவது தான் இவனுக்கு காசு வரும், மத்த நேரம்லாம் அவன் ஃப்ரெண்டு கிட்ட தான் கடன் வாங்குவான். ஒரு நாள் இவர் ஆர்டிகல் எழுதுறதுக்காக ஒரு 6000 ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அந்த 6000 ரூபாய் வீட்டுக்கு எடுத்து வந்து வீட்டுல தங்கி இருந்த அந்த திருடன்ட்ட காட்டுறாரு. அந்த திருடனுக்கு நேராவே அவர் தலைமாட்டு கடியில அந்த காசை வச்சுட்டு படுத்து தூங்கிடுறாரு. அந்த 15 வயசு திருடன் அந்த காசை பார்த்துட்டு, இந்த காசை மட்டும் நம்ம திருடட்டோம்னா எவ்வளவு நாள் அதை வச்சுட்டு வாழலாம்னு யோசிக்கிறான். உடனே அதை திருடிட்டு ட்ரெயின் ஏறி தப்பிச்சு போறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் போறான். அப்பதான் அவன் யோசிச்சு பார்க்கறான், அவர் நம்மளுக்காக எவ்வளவோ பண்ணிருக்காரு, அவரோட வீட்டு சாவியை கூட நம்மள்ட்ட தான் நம்பி கொடுத்துட்டு போயிருக்காரு, அவர் எனக்கு சமைக்கவும் கத்து தராது, முக்கியமா எனக்கு படிப்பு சொல்லி தராரு, அவர் சொல்லி கொடுத்த படிப்பை நான் ஒழுங்கா கத்துட்டாலே இந்த காசை விட நான் நிறைய காசு சம்பாதிக்கலான்ட்டு அவனோட மனசை மாத்திக்கிட்டு திரும்பி அந்த வீட்டுக்கே போறான். ஆனா வர வழியில சம வேலை இருந்தாலும் அந்த மலையிலே நடந்துட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவருக்கே தெரியாம அந்த காசை இருந்த இடத்துல வச்சிடறான். அடுத்த நாள் காலையில அவர் எப்போதும் போல ஏஞ்சி அந்த பையனுக்கு இவரே டீ போட்டு எடுத்துட்டு வந்து அந்த பையன் கிட்ட காசை கொடுத்து, இந்தாப்பா நான் உனக்கு சம்பளமா நான் இது வரைக்கும் எதுவுமே தந்ததில்லை, இந்த என்கிட்ட காசு இருக்கப்பே நான் உனக்கு தரேன்னு சொல்லி தராரு. இவனும் அந்த காசை சிரிச்சுக்கிட்டே வாங்குறான். அப்பதான் அந்த காசை தொட்டு பார்க்கும்போது அந்த காசு ரொம்ப ஈரமா இருக்கு. அப்பதான் இவருக்கு ஞாபகம் வருது, நான் மலையில நனைஞ்சிருந்தப்ப இந்த காசு நனைஞ்சிருச்சு, ஆனா அந்த ஈரம் இன்னும் காயாம இருக்கு. அப்புறம் இவருக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்குன்னு இப்பதான் அவனுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் தான் இவனோட தப்பா உணர்றான்.